ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்கில்ஸ் வில்லேஜ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பொரியல். அது வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய், புரட்டாசி ஸ்பெஷல் பூசணிக்காய். ஸோ புரட்டாசி 2வது சனிக்கிழமை, 3வது சனிக்கிழமை, அப்புறம் 4வது சனிக்கிழமை, இது போல் முதல் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு புரட்டாசி மாதம் முழுவதுமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி வந்து சாமி கும்பிடுவோம் படையல் போட்டு. ஸோ அந்த படையல் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் பூசணிக்காய் தான், பரிங்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ இந்த பூசணி தான், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காய். ஓகேங்களா, இந்த மஞ்சள் பூசணிக்காய் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு தான் பார்த்துக்க போகிறோம். ஸோ புரட்டாசி மாதம் சாமி கும்பிடும்போது செஞ்சது அப்படியே உங்களுக்காக வீடியோ எடுத்தாச்சு. ஓகேங்களா, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அரிஞ்சிக்கலாம். ஸோ அந்த பூசணிக்காய் அரியிறது ரொம்பவே கஷ்டம். அந்த வெள்ளை பூசணி, நீர் பூசணி அரியிறது ஈஸியாக இருக்கும், சொர்க்கா போல் அரிஞ்சிடலாம். ஆனால் இந்த மஞ்சள் பூசணிக்காய், பரங்காய் அரியிறது ரொம்ப கஷ்டம். எவ்வளோ தான் காய் பழுத்தாலும் மேலே இருக்கிற தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா தான் அது கரெக்டான நாட்டு பூசணிக்காய். இன்னொரு பூசணிக்காய், இந்த மஞ்சள் பூசணிக்காய் எண்ணெயே பார்த்திங்க அப்படின்னா தோல் மெலிசாக இருக்கும், அது வந்து ஒரிஜினல் கிடையாது. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக அரியவே ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி அருவாள் மணியை வச்சு தான் அதை வந்து அறிய முடியும். அல்லது ஒரு கத்தி வச்சு வெட்டி 2ஆக ஃபஸ்ட்டு பொழந்துட்டு அதுக்கப்புறம் தான் அறிய முடியும். நார்மலான ஒரு சூரியெலாம் வச்சு இதை அறியவே முடியாது. ஸோ அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா செடி வளர்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த விதையெல்லாம் அழகாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து லைட்டாக சாம்பல் தொடை வச்சிட்டிங்கன்னா அந்த விதை வந்து கெட்டு போகாமல், பூசணம் பிடிச்சி பூச்செடிக்கெலாம் அரிக்காமல் அந்த விதை பாதுகாப்பாக நம்ம எத்தனை வருஷம் நாள் வச்சுக்கலாம். தேவைப்படுங்கிறப்ப நம்ம முளைக்கவும் வச்சுக்கலாம். அந்த பூசணி விதையை எடுத்து சாம்பல் லைட்டாக தொலைவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை தான் விதை பதப்படுத்துகிற முறை. ஓகேங்களா, இது வந்து நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம கிராமத்தில் தாத்தா பாட்டிகள்லாம் செஞ்சுட்டு வந்த முறை தான். தனியாக இதுக்கு பூச்சிக்கொல்லியோ எதுவுமே நம்ம தெளிக்க தேவையில்லை, அந்த சாம்பல் மட்டுமே போதுமானது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த காயெல்லாம் நல்லா சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரிஞ்சிக்கோங்க. இது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். எங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்ப பிடிக்கும், அதனால் இப்படி செய்வோம். இன்னும் சில மெத்தட்களும் செய்யலாம். சில பேர் அந்த தோலை சீவிட்டு செய்வாங்க, அந்த தோல் தான் டேஸ்ட்டாக இருக்கும், அந்த தோலோடையே தான் போடணும். எங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும். ஸோ அது மாதிரி நாங்கள் செய்கிறோம். பிடிச்சிருந்தா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தட் பிடிக்குமோ அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பூசணிக்காய் அல்வாவும் செய்யலாம், பொரியல் செய்யலாம். பொரியல் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் செய்கிற மாதிரி செய்யலாம், அல்லது வேறு மெத்தட்லேயும் செய்யலாம். ஓகேங்களா, இப்போ நான் சொல்கிறேன். அதை வழக்கம் போல் தான் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காய்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து எல்லா தாளிப்புக்கும் போட்டிங்க அப்படின்னாலே நல்ல ஒரு சுவை கொடுக்கும். அடுத்தப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம், மிளகாய், பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகா போட்டிங்கனாலும் அதுக்கு வந்து டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம வந்து வெங்காயம், கறிவேப்பிலை, மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா வரமிளகா தான் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா, கறிவேப்பிலை சேர்த்தியாச்சு. இது நல்லா வந்து எல்லாமே பொன்னிறமாக வறுட்டணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காய் இதில் சேர்த்துற வேண்டியதான். சிம்பிள், ரொம்ப எளிமையாக இது செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் காரத்துக்கும் கொஞ்சம் சுவைக்காகவும் பார்த்திங்கன்னா மிளகா பொடி சேர்த்துக்கிறோம். மிளகா பொடி சேர்த்துக்கிட்டு நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கலராகவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காய் பிடிக்காது, ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா சுவை இல்லாத அப்படின்னும் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டிலே சில பேர்த்துக்கு பிடிக்காது. பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காயை கொட்டி நல்லா வேக வச்சு எடுத்துட வேண்டியதாக. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து செய்யக்கூடிய ஒரு காய். இதுக்கு வந்துட்டிங்க அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ரொம்ப ஊற்றுனீங்க அப்படின்னா கொள்ளு அல்வா மாதிரி ஆயிடும். ஓரளவுக்கு ஊற்றினா போதுமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ அம்மா செய்கிறாங்கன்னா அதை அப்படியே எடுத்துகிட்டு இருக்கேன். லைட்டாக தண்ணி தெளித்து தான் விடுவாங்க, ஊற்ற மாட்டாங்க. நீங்கள் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், லைட்டாக எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணியை வந்து உப்பு போட்டு விட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் தான் விடுவாங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி விட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக கொலக்கொலன்னு வெந்து அல்வா போல் ஆயிரும். அதனால் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் தான் விடணும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். லைட்டாக சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், கல் போய் சேர்த்துட்டாங்க. சேர்த்துனதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியை தெளித்து மட்டும் தான் விடுவாங்க, ஊற்றக்கூடாது. நம்ம ஊற்றி விட்டு வேக வச்சிட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப கொலன்னு போயிடும். பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணியை தெளித்து மட்டும் விட்டுக்குங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே தண்ணி நாங்கள் ஊற்றவே இல்லை. ஸோ இப்போ வந்து இதை அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாதிக்கு மேலே மேக்ஸிமம் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பொருள் நாங்கள் சேர்த்துவோம். இப்போ அப்படியே மூடி விட்டுடலாம், நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துவோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்கள் இது போல் தான் செய்வோம். சர்க்கரை இனிப்பு எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்தாமலும் தேங்காய் போட்டு நீங்கள் வந்து நார்மலாக பொரியல் செய்ய மாதிரி செய்யலாம். அது பார்த்திங்கன்னா மற்ற காய்கறி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு
டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்காது. அதனால் இனிப்பு சேர்த்துக்கணும். அதாவது சர்க்கரையாக இருந்தாலும் சரி, கருப்பட்டியாக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று சேர்த்துக்குங்க. அதுபோல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமான சுவையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அது வந்து ரொம்பவே அந்த டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இந்த சர்க்கரை எங்களுக்கு கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க முக்கியமாக. அப்படி இல்லாத பட்சத்தில் சர்க்கரை சேர்த்துக்கங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வேறு இனிப்பாக கொஞ்சம் வந்து அந்த பூசணிக்காயே பார்த்திங்கன்னா இனிப்பாக தான் இருக்கும். ஒரு சில பூசணியே சுத்தமாக எந்த இனிப்பு சுவை எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதை வந்து நீங்கள் நார்மல் பொரியல் மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. அப்புறம் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் ஒரு சில பேருக்கு வந்து பூசணிக்காய் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சர்க்கரை அதிகமாக போட்டிங்கன்னா அல்வா திங்கிற மாதிரி ஆயிடும். அதனால் அதிகமாகவும் போடக்கூடாது, லைட்டாக போட்டு லைட்டாக தூவி விடணும். கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுலேயே கூட வேணும்னா நீங்கள் தேங்காய் சேர்த்திக்கலாம். சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே பாய். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.